வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு ஒரு சூப்பர் வீடியோ இருக்குது பாருங்கள். இது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நம்ம சேனலை பற்றி தெரிவுபடுத்துங்க. அப்போ தான் நமக்கு மேலும் மேலும் வீடியோ போகிறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் போர்டு, டபுள் டோர், எல்ஜி டபுள் டோர் இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் போர்டு. இதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த 6 டைம் பிளிங்கு 7 டைம் பிளிங்கு வரும். இந்த எரர் வந்து ரெடி பண்ண முடிய மாட்டேங்குது. நிறையா போர்டு பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோ கண்ட்ரோல் ப்ராப்ளம் ஆகிடும். அதனால் ரெடி பண்ண முடியாது. நிறையா போர்டு ரிட்டன் தான் கொடுத்துட்ருந்தோம். இப்போ அதுக்கு ஆல்ட்ரு பண்ணி கொஞ்சம் ட்ரை பண்ணி எல்லாம் இது பண்ணி இப்போ நான் இதே போர்டை வச்சு நார்மல் நீங்கள் கம்ப்ரஸரை மட்டும் மாற்றினா போதும். இன்வெர்டர் கம்ப்ரஸரை எடுத்துகிட்டு நார்மல் கம்ப்ரஸர், அதே ஒயரிங், அதே சென்சார், அதே ஃபேன் மோட்ரு எல்லாத்தையும் வச்சு நார்மல் போர்டை நார்மல் ஃப்ரிட்ஜாக மாற்றுற மாதிரி இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். ஃப்ரிட்ஜு இது கம்ப்ரஸர் மட்டும் மாற்றிக்கிட்டு நீங்கள் இப்போ பாருங்கள். கம்ப்ரஸரோட அவுட்புட்டுக்கு இதே லைனில் கொடுத்துருக்கேன். சென்ட்ரு ஒயர் EVW 3 ஒயர் வரும். சென்ட்ரு ஒயர் டம்மி. இது லைனு நியூட்ரல் ரெண்டும் கொடுத்துருக்கேன். லைனு நியூட்ரலும் கொடுத்துருக்கேன். பாருங்கள், மீட்டர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அவுட்புட் வரும்போது இது வரையும் லைட்டு லேம்பு இதாகும். நமக்கு கம்ப்ரஸர் அவுட்புட் கொடுக்கும்போது இது பார்த்தீங்கன்னா ஆன் பண்ண உடனே அவுட்புட் வராது. ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே தான் அவுட்புட் வரும். எல்ஜியில் எப்போவும் லேட்டாக தான் வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணோம். அதுக்காக உங்களுக்கு நான் டெஸ்ட் மோடில் இப்போ போட்டு காட்டுறேன். ஃபேன் மோட்ரு இது எல்இடி ஃபேனுக்கு பதிலாக இந்த எல்இடி கனெக்ட் பண்ணியிருக்கேன். சென்சார் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பவர் கொடுத்தாச்சு. நார்மலாக எப்பவும் போல் ரிலே ஆன் ஆகிடுச்சு. ஓகேவா? இப்போ நான் இங்கே பாருங்கள், ஆன் பண்ணிட்டேன். அவுட்புட் கொடுத்துருச்சு. பாருங்கள், அவுட்புட் வந்துருச்சு. ரிலேலேருந்து அவுட்புட் வந்துருச்சு. கம்ப்ரஸர் இப்போ ஆன் ஆகிடும். உங்களுக்கு நார்மல் கம்ப்ரஸர் 230 வோல்ட் வந்துருச்சு. பாருங்கள், 230 வோல்ட் வந்துருச்சு. கம்ப்ரஸர் ஆன் ஆகிடும். இங்கே பாருங்கள், லேம்ப் ஆன் ஆகிடுச்சு. கம்ப்ரஸர் ஆன் ஆகிடும். கம்ப்ரஸர் மாற்றிட்டிங்கன்னா சில ஆல்ட்ரேஷன்ஸ்லாம் பண்ணணும். அதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், ஃபேன் மோட்டரும் ஆன் ஆகிடுச்சு. பாருங்கள், ஃபேன் மோட்ரு ஆஃப் ஆகி ஆன் ஆகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஃபீட்பேக் இல்லாதனால ஆஃப் ஆகிட்டு திருப்பி இங்கே பாருங்கள் மறுபடியும் ஆன் ஆகிடுச்சு. பாருங்கள், ஃபீட்பேக் இல்லாதனால ஃபீட்பேக் கொடுக்காதனால அது மாதிரி 3 ஒயர் ஃபேன் மோட்ரு. இது ஃபேன் மோட்டருக்கு சப்ளை வருது. மிச்சம் எல்இடி எல்லாத்துக்குமே சப்ளை வரும். எல்லாமே நார்மலாக ஒர்க் ஆகும். அந்த இன்வெர்டர் கம்ப்ரஸரை மட்டும் எடுத்துகிட்டு நார்மல் கம்ப்ரஸர் போட்டிங்கன்னா போதும். ஒயரிங்லேருந்து எதையுமே நீங்கள் சேஞ்ச் பண்ண வேணாம். சேம் அதே ஒயரில் இருக்கிறதுல கனெக்ட் பண்ணி எல்லாமே ஓட விட்டுக்கலாம். நீங்கள் எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் பண்ண முடியும். யாராவது வேணும் இது மாதிரி கன்வெர்ட் பண்ணணும், யாருக்காவது இது மாதிரி பண்ணணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.